ஏதோ எமர்ஜென்சி போலங்க. என்னது சாமி? டீசல் இல்லை, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமா? வேணா இதுல இருந்து கொஞ்சம் எடுத்து ஊத்திக்கிறீங்களா? பெட்ரோல் இது ஓடாது தம்பி, டீசல்ல தான் இது ஓடும். இம்மாம் பெரிய ஜார்விஸே பெட்ரோல்ல தான் ஓடுது. இது வந்து ஆட்டோ. ஆட்டோவா? தள்ளி விடுங்க. தள்ளி விடணுமா? ஐயோ, பொண்ணு வேற பார்க்க போறேனே. சரி உட்காருங்க, நான் தள்ளி விடுறேன். பொண்ணா முக்கியம், பொது சேவை தான் முக்கியம். அண்ணா சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, வண்டி பறக்க போகுது. என்னடா இது, மஞ்சள் வீரனுக்கு வந்த சோதனை. இல்லைங்கப்பா, வண்டி போக மாட்டேங்குது. அண்ணா 2 நாளா சாப்பிடல. நான் வேணா ஜார்விஸ் வச்சு டோ பண்றேன். போகும்போது 5 10 பார்த்து கொடுங்க. சரிப்பா, உன்னால முடிஞ்ச பண்ண. வாங்க டிடிஎஃப் பறக்க ஆரம்பிக்கலாம். போடா, நான் பிரேக்க பிடிக்காதீங்கண்ணா. இங்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அப்படியே ஸ்டேரிங்க மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன். யோ சொல்லிட்டு திருப்பியா? ஐயோ, புதருக்குள்ள விட்டானே. தலை, எப்படி நம்ம சர்வீஸ்? இப்படி மெதுவா தள்ளிட்டு பண்ணா 2 நாளா நான் வீட்டுக்கு போறேன். நானே தள்ளிட்டு போயிடுறேன். என்னண்ணா, ஒரு உதவி செஞ்சது குத்தமா? தள்ளுவாங்கன்னு பார்த்தா வண்டியை பிடிச்சு தொங்கிட்டு இருக்காங்க.